அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பதிவு பார்க்கக்கூடியது இந்த குரட்டைக்காக நம்ம மூச்சு பயிற்சிகளை பார்த்துட்டு இருக்கோம். பகுதி 3. பகுதி 1ல நம்ம ஆசனம் பார்த்தோம். பகுதி 2ல நம்ம பிராமரி பிராணாயாமா பார்த்தோம். இப்போ இந்த பகுதி 3ல நம்ம என்ன பண்ண போறோம்னா உஜ்ஜயி பிராணாயாமா நம்ம பார்க்க போறோம். அது எப்படின்னா நம்மளோட இந்த தொண்டை பகுதியிலிருந்து சத்தம் வர மாதிரி நம்ம செய்யணும். அப்பதான் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த த்ரோட் மசில்ஸ் நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இது எப்படி பண்றது அப்படின்னா, நல்லா மூச்சை இழுத்துக்கிட்டே மூச்சை விடும் போது வாயை எதுவுமே திறக்காம நம்ம என்ன பண்ணோம், இந்த தொண்டையிலே இருந்தே ஒரு ஹிஸ்ஸிங் சவுண்ட் மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஹிஸ்ஸிங் சவுண்ட் மாதிரி தொண்டையிலேயே நம்ம செய்யற மாதிரி இருக்கும். அதை எப்படி பண்றது நம்ம பார்க்கலாம். இதுலயுமே நம்ம வஜ்ராசனால உட்காரலாம். அப்படி இல்லைன்னா சுக்காசனம், அர்த்த பத்மாசனம், பத்மாசனம் எப்படி வேணாலும் உங்களுக்கு உட்காந்துக்கலாம். இல்ல நாற்காலியில உட்காந்துட்டு செய்யறதுனாலும் செய்யலாம். இதுல முதுகு தண்டை நல்லா நேரம் ஆக்கிட்டு ரெண்டு கைகளுமே நம்ம சின்முத்ரால இப்படி வைக்கிறதுனாலும் வைக்கலாம். சின்முத்ரானா இந்த ஆள்கட்டி விரலும் கட்ட விரலும் நுனியும் சேர்ந்து வைக்கிறது சின்முத்ரா. இப்படி வச்சுட்டையும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கைகள் இப்படி முட்டி மேல வைக்கிறதுனாலும் வைக்கலாம். எது நம்ம கம்ஃபர்டபுளா இருக்கும் அதை மாதிரியும் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம கண்களை நல்லா மூடிட்டு முதுகு தண்டை நேரம் ஆக்கிட்டு மூச்சை இழுத்துக்கிட்டே விடும் போது தொண்டையில இருந்து நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்துட்டு அப்படியே ஒரு ஹிஸ்ஸிங் சவுண்ட் வர மாதிரியே நம்ம செய்யணும். ஆனா வாயை மட்டும் நம்ம திறக்க கூடாது. தளர்த்திக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா அந்த தொண்டையில இருந்து அழுத்தம் கொடுத்து நம்ம பண்றது கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். ஆனா அந்த சவுண்ட் அப்படியே வெளியில கேட்காது. நம்ம முயற்சி பண்ண மட்டும்தான் அந்த கேட்டுட்டே இருக்கும். ஆனா தொண்டையில கொஞ்சம் லைட்டா அழுத்தம் வர மாதிரி இருக்கும். ஆனா அது ரொம்ப எல்லாம் வலியெல்லாம் எடுக்காது. நம்ம லைட்டா ப்ரெஷர் கொடுத்து பண்றதுனால அது லிட்டிலா கொஞ்சமா பெயின் இருக்க மாதிரி இருக்கும். அதில் நம்ம கொஞ்சம் டாலரேட் பண்ணிட்டு பண்ணா நமக்கு கொஞ்சம் ஈஸியாவே வந்துடும். ஆனா நிறைய டைம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ணாதான் அந்த சவுண்ட் வெளியில கேட்கற மாதிரி வரும். அப்பதான் அந்த த்ரோட்டுக்குவே நல்லது. இந்த குரட்டை சத்துக்காக மட்டும் கிடையாது. இது நம்மளோட தைராய்டு ப்ராப்ளம் இருந்தாலுமே சரி, பேராதைராய்டோ, ஹைப்பர் தைராய்டோ, ஹைப்போ தைராய்டோ எதா இருந்தாலுமே அந்த தைராய்டு ஹார்மோன்ஸ் நல்லா பேலன்ஸா வச்சுக்கிறதுக்காக இந்த பிராணாயாமா தாராளமா செய்யலாம். ஒரு பிராணாயாமையில பாத்தீங்கன்னா நிறைய பலன்கள் இருக்கு. நிறைய இந்த டிசார்டர்ஸ் கியூர் பண்றதுக்கு நமக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இப்ப மறுபடியும் பண்ணிடலாம் ஒரு 3 முறை. இப்போ நான் சின்முத்ரால வச்சுக்கிறேன். சில வினாடிகள் அப்படியே இருக்கலாம். தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி தொடர்ச்சி ஒரு 3 முறை, அதுக்கப்புறம் 6 முறை இந்த மாதிரி கிராஜுவலா இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகலாம். இது முடிச்சிட்டதுக்கு அப்புறம் நம்ம ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். ஒரு நிமிஷம் அப்படியே இருந்துட்டு பண்ணீங்கன்னா நம்ம மைண்ட் ஃபுல்லாவே நல்லாவே காம் ஆயிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு நல்ல பலன்கள் ஜாஸ்தி ஆகும். ஸோ இந்த மூச்சு பயிற்சியை செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.